Hello students, today we are going to learn theorem 1.15. The statement of the theorem is an edge of a graph is not a cut edge if and only if E belongs to a cycle in G. So, or edge graph la irukra or edge cut edge illa appadina and edge or cycle la irukum appdin solluva. So, adhe maadhiri or edge cycle la irundha and edge kandipa cut edge a irukadhu nu solluva. So, rendu implication nu proof panna porom indha theoramla. So for this theorem we are going to take the connected graphs only. So connected graphs ku mattum proof panni kaamcha podum. So disconnected graphs ku the condition will apply. So ethana components irukko components cycle irundhuchna so cycle la irukra edge kandipa cut edge a irukadhu nu vandrum. So connected graph ku sollitaale podum, disconnected graph la irukra over components ay connected graph a consider pannittu so adukku proof pannidalam. Same proof will be applied there. Okay, so appa connected graph eduthittu nama proof panna porom. So G must be a connected graph. So nama edukra G eppadi irukanum, so assume that G is a connected graph. So G ya vandu connected nu assume pannittu we are going to prove this theorem. So enna eduthukonum, first E is not a cut edge nu eduthittu E belongs to a cycle in G, graph G nu solanum. So take, let E is equal to U comma V is the edge given. They have given E as U comma V. So U V V connect pandra edge da E is not a cut edge. So in the edge or cycle la da irukum, cut edge illana cycle la irukum solli proof pannom. So in the edge nama vechirukka graph connected graph la irundhu remove panna inda graph eppadi irukum, connected ah da irukum. Yena idu cut edge kedaiyadhu, cut edge ah irundha da it will become a disconnected graph. So cut edge illa abindradanaala G minus E is a connected graph. So connected graph na we can find path between every two vertices. So endha rendu vertex eduthalum connected graph la connected ah da irukum appadina endha rendu vertices naduleyum path find panna mudiyum. Appa UV ku naduley nammala oru path find panna mudiyum. So therefore there must be a path P of U comma V in G minus V which connecting U and V. So in the part edha connect pannum, U and V vertices connect pannum, G minus E indra graph la irukum. So eppadi irukum graph actually? So U V vandu two vertices, edha connect pandra edge da E. So appa G ni edho or graph eduthukala, so it is a connected graph. So G minus E na eppadi vandrum, indha edge illama vandrum. So you will get the same graph here. So UV vertices அப்படியே இருக்கும், G minus E ல இந்த எட்ஜ் மட்டும் போயிருக்கும். So இந்த எட்ஜ் இல்லாதப்பையும் நமக்கு என்ன இருக்கு, U ல இருந்து V க்கு ஒரு பாத் இருக்கு. You can find the path between U and V. So அப்ப இந்த பாத்தையும் இந்த G minus ல இருக்கிற பாத்தையும், so next இந்த பாத்துக்கு அப்புறம் வர இந்த எட்ஜ் E ஐயும், so next vertex யூக்கும் வந்தால் இந்த சீக்வன்ஸ் என்னவாயிடும், இந்த பாத் இந்த எட்ஜ் அப்புறம் இந்த வேர்டெக்ஸ் என்னவாயிடும், இந்த சீக்வன்ஸ் என்னவாயிடும், சைக்கிள் ஆகிடும். எங்கே ஜீன்ற கிராஃபில் இந்த யூலேருந்து வீக்கு வர பாத். ஸோ நெக்ஸ்ட் திஸ் எட்ஜ் அண்ட் இட் கம்ஸ் டு த வேர்டெக்ஸ் யூ. ஸோ யூலேருந்து ஸ்டார்ட் பண்ணி யூக்கே ஒரு பாத் கண்டுபிடிச்சிட்டோம், தட் இஸ் அ க்ளோஸ்டு பாத். ஸோ க்ளோஸ்டு பாத் இஸ் அ சைக்கிள். ஸோ இந்த சீக்வன்ஸ் என்னவாயிடும், த பாத் எட்ஜ் அண்ட் யூ வில் பிகம் அ சைக்கிள் இன் த கிராஃப் ஜி. ஸோ இந்த சைக்கிள்குள்ளே என்ன வந்துருச்சு, நம்ம எடுத்த கட் எட்ஜ் இல்லை அப்படின்னு எடுத்த எட்ஜ் வந்துச்சு. ஸோ இட் பிகம் அ சைக்கிள். ஸோ சைக்கிள்குள்ளே கட் எட்ஜ் இருக்குன்னு சொல்லியாச்சு, ஹென்ஸ் த இம்ப்ளேஸ் பார்ட் இஸ் ப்ரூவ்ட். ஓகேவா? ஸோ கான்வர்ஸ் பார்ட்டில் என்ன சொல்லணும், இதே மாதிரி சைக்கிள்குள்ளே ஒரு எட்ஜ் இருக்குன்னு எடுத்துட்டு அந்த எட்ஜ் கட் எட்ஜாக இருக்காதுன்னு சொல்லி ப்ரூஃப் பண்ணி காட்டும். ஸோ கான்வர்ஸில் என்ன சொல்ல போகிறோம், ஒரு சைக்கிள் எடுத்துட்டு எட்ஜ் வந்து கட் எட்ஜாக இருக்காதுன்னு சொல்ல போகிறோம். ஸோ சப்போஸ் தர் இஸ் அ சைக்கிள். ஸோ சி சி எப்படி எடுத்துக்கிறேன், யூ யூ ஒன் யூ டூ எக்ஸட்ரா யூஎன் டு வி, அகெயின் இட் கம்ஸ் டு யூ. யூலேருந்து ஸ்டார்ட் பண்ணி யூலேயே முடியுது சைக்கிள். இன்டர்னல் வேர்டிசஸ்லாம் டிஸ்டிங்க்டாக இருக்கிற மாதிரி ஜென்ரல் கிராஃப்க்கு ஒரு சைக்கிள் எழுதியிருக்கேன். ஸோ இந்த சைக்கிளில் என்ன இருக்குது, VU இஸ் அன் எட்ஜ். ஸோ இட் கண்டெய்ன்ஸ் த எட்ஜ், கண்டெய்னிங் த எட்ஜ் E. E இன்ற எட்ஜை கண்டெய்ன் பண்ணியிருக்கு, வேர் E இஸ் ஈக்குவல் டு U கமா V இன்ற எட்ஜ். இந்த கிராஃப் இந்த யூ வி யூ டு வி
ஸோ யூ டு வி வர சைக்கிளை, யூ டு வி அகெயின் வி டு யூ வர சைக்கிளை, யூ ஒன் எக்ஸட்ரா யூஎன் அகெயின் இட் கம்ஸ் டு வி. ஸோ வி டு யூனா இந்த எஜ்ஜும் கண்டெயின் ஆகிருக்கு இந்த சைக்கிளில் அப்படின்னு அர்த்தம். ஸோ இங்கே யூலேருந்து ஸ்டார்ட் பண்ணி யூ ஒன் யூ டூ எக்ஸட்ரா யூஎன், ஸோ டு வி அகெயின் வி டு யூனா இட் கண்டெயின்ஸ் த எஜ் இ. இந்த சைக்கிளில் கிராஃபில் இருக்க சைக்கிளில் இந்த எஜ் இருக்குன்ற மாதிரி ஒரு சைக்கிள் எடுத்துகிட்டு அந்த எஜ் கட்டேஜாக இருக்காதுன்னு சொல்லணும். ஸோ இப்போ இந்த எட்ஜ் இல்லாமல் இந்த பாத் வரைக்கும் எடுத்துக்கலாம், யூலேருந்து விக்கு போகிற பாத். ஸோ யூலேருந்து வி வரைக்கும் போகிற பாத் எங்கே இருக்கும்? பி ஆஃப் யூ கமா வி இன் ஜி மைனஸ் இ. ஜி மைனஸ் இயில் இந்த மாதிரி பாத் ஃபைண்ட் பண்ண முடியும். ஆனால் யூவும் வியும் எங்கே தான் இருக்குது? சேம் காம்போனண்ட்டில் இருக்குது. ஸோ யூ அண்ட் வி ஆர் இன் சேம் காம்போனண்ட், ரெண்டுமே சேம் காம்போனண்ட்டில் தான் இருக்குது. ஸோ ரெண்டு வாட்டக்கு சேம் காம்போனண்ட்டில் இருந்து அந்த எட்ஜு, ஒரு எட்ஜு ரிமூவ் பண்ணி இருக்கிற கிராஃப் இருந்துச்சுன்னா அந்த கிராஃப் எப்படி தான் இருக்கும்? கனெக்டட் கிராஃபாக தான் இருக்கும். ஸோ கனெக்டட் கிராஃபாக இருந்துச்சு அப்படின்னா என்ன கிடைக்கும்? இ இஸ் நாட் அ கட் எட்ஜுன்னு கிடைச்சிரும். எந்த எட்ஜை ரிமூவ் பண்ணோமோ அந்த எட்ஜால் கிராஃப் வந்து கனெக்டாக தான் இருக்குது அப்படின்னா அந்த எட்ஜ் என்ன கிடையாது? கட் எட்ஜ் கிடையாது அப்படின்னு கிடைச்சிரும். ஸோ இ இஸ் நாட் அ கட் எட்ஜ். So here E is not a cut edge. So E வந்து சைக்கிளில் எடுத்தோம். ஸோ சைக்கிளில் இருந்துச்சுன்னா அந்த எட்ஜ் எப்படி இருக்காது? கட் எட்ஜாக இருக்காதுன்னு ப்ரூஃப் பண்ணிட்டோம். தேங்க்யூ.